Hi friends, welcome back to Food Icon. நாம் இந்த Food Iconன்ற vlog யூடியூப் சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் பாய் வீட்டு பிரியாணி எப்படி செய்யறதுனோ சிக்கன் அதுக்கு தகுந்த சிக்கன் கிரேவி செய்யறதையும் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். என்னோட ஃபர்ஸ்ட் vlog இது. அதுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி என்னை எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும் நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிரியாணி அரிசி எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து 750 கிராம் ரைஸ் எடுத்திருக்கேன், 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், 300 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கேன், தக்காளி 6 தக்காளி, புதினாவை வந்து நான் அரைச்சிட்டேன். தக்காளி எதனால் அரைச்சிருக்கிறேன்னா, சில பேருக்கு வந்து தாளிக்கும் போது தக்காளி முழுசாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு எடுத்து போட்டுருவாங்க. அதனால் நம்ம அந்த தக்காளி அரைச்சிட்டோம்னாக்கா நம்ம வதக்கும் போதும் நம்ம செய்யும் போதும் நமக்கு ஈஸி மெத்தட் சீக்கிரமாக வந்துடும். சீக்கிரமாக அது உங்களுக்கு கிரேவியை கொடுத்துரும். கிரேவியும் உங்களுக்கு திக்னஸாக இருக்கும். அந்த சிக்கனில் போட்டு கிளறும் போது உங்களுக்கு நல்ல ஒரு கிரேவி நல்லா கலந்து வரும். தக்காளி வந்து தனித்தனியாக தெரியாது. அதே மாதிரி புதினாவையும் சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் வந்து புதினாவெல்லாம் எடுத்து வச்சுருவாங்க. அதனால் புதினாவை நான் சும்மா இது பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் கிரேவி இதான் இதுக்கு வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். நெய் இருக்குது. நெய் வந்து 100 கிராம் நெய் எடுத்திருக்கேன். நெய் வந்து 1 கிலோ அரிசிக்கு வந்து நம்ம 50 கிராம் நெய் போட்டால் போதும். ஏன்னா ஆயிலும் நம்ம ஊற்ற போகிறதுனால சிக்கனில் வந்து நமக்கு ஆல்ரெடி நமக்கு அது வந்து எண்ணெயோட இது கொடுத்துரும். அதனால் நமக்கு நெய்யும் பார்த்து நம்ம எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் என்னோட வீட்டில் இருக்கிற பொருளை கொண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு விளாக் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எல்லாம் எனக்கு கிடைச்ச உடனே நான் இதை விட இன்னும் நல்லா பெரிய இதுவாக செஞ்சு உங்களுக்கு நான் இதை காமிக்கிறேன். இந்த சப்போர்ட் எனக்கு ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். நான் இப்போ செய்ய ஆரம்பிக்கிறேன். எண்ணெய் வந்து ஒரு 250 கிராமுக்கு நான் ஊற்றிருக்கிறேன். இந்த பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, கரம் மசாலா நான் அரைச்சி வைக்காதனால இதெல்லாம் போடுறேன். சரிங்களா? இப்போ நான் வந்து ஒரு 400 கிராம் வெங்காயம் எடுத்துருக்கேன். வெங்காயத்தை நான் அரைச்சிக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகா, ரொம்ப பச்சை மிளகா ஒரு இடத்துக்கு ஆகாது. அதனால் பச்சை மிளகா போடுறது உங்களோட சைஸு. பச்சை மிளகா போட்டால் வாசனையாக இருக்கும். அதனால் அதை போட்டுக்கோங்க. இது வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம தேவையான உப்பை சேர்த்துக்கணும். கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுக்கலாம். ஏன்னா சிக்கன் வந்து வாடை வராமல் இருக்கிறதுக்காகவும் சீக்கிரமா வந்து வெங்காயம் வந்து வதங்கி கொடுக்கும். தக்காளிக்கு நம்ம வெறும் தக்காளி குழம்பு வைக்கிறோம், தக்காளி சாதம் கலரணும்னா கூட வெறும் தக்காளி நீங்கள் வதக்கும் போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு நீங்கள் வதக்குனீங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் வந்து தக்காளி சாப்பாடு செய்யும்போது கூட தக்காளி இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு நீங்கள் இப்போ மஞ்சத்தூள் போட்டு வதக்குனீங்கன்னா சீக்கிரமாக நமக்கு வேலை சீக்கிரமாக முடியும். காலையில் பிள்ளைங்களுக்கு நம்ம சாப்பாடெல்லாம் செய்யும்போது இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு தக்காளி நீங்கள் பண்ணிங்கனாக்கா நல்ல இதுவாக இருக்கும். ஒரு இட்லிக்கு சப்பாத்திக்கு இந்த மாதிரிலாம் வந்து தக்காளி வதக்கினாக்கா அந்த சுருளாக வராமல் இதை மாதிரி அரைச்சி வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா நல்ல இதுவாக இருக்கும். நமக்கு வந்து அதிக தண்ணி இல்லாமல் அதுலேயே நம்ம மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு செய்யும்போது கரெக்டான ஒரு கண்டிஷன் உங்களுக்கு கொடுத்துரும். கலர்ஸ் மாறுது பாருங்கள். நம்ம மஞ்சத்தூள் போட்ட உடனேயே கலர் பாருங்கள், சீக்கிரமாக வெங்காயம் வதங்க ஆரம்பிக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் இந்த வெங்காயத்தில் வந்து மஞ்சத்தூள் போட்டு நம்ம வதக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடும்போது அடி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இந்த மஞ்சத்தூள் நம்ம போட்டுட்டோம்னா நமக்கு அவ்வளோ சீக்கிரத்துக்கு வந்து அடி பிடிக்காது. பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரம் பாருங்க, நல்லா சுருண்டு வந்துடுச்சு, சிகப்பாயிடுச்சு வெங்காயம். இந்த இதில் வரும்பொழுது நம்ம இதோட இஞ்சி புதினாவை அரைச்சோம் இல்லைங்களா, அந்த ஒரு கரண்டி மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா லாஸ்ட்டாக நம்ம போட வேண்டி வரும் கொஞ்சம். அதனால நான் ஒரு கரண்டி மட்டும் தான் இப்போ போட்டிருக்கேன். வதக்கல்
வதக்கிறேன். தக்காளி போடுறேன். அரைச்சி வச்சேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் தட்டு போட்டு மூடிடலாம். அது ஏன்னா கொதிக்கும் போது நமக்கு தெரிக்கும். அதனால கொஞ்சம் தட்டு போட்டு மூடிட்டோம்னா தக்காளி சீக்கிரமா வேகணும். எல்லாம் தக்காளி செத்துரும். தக்காளி சாகாது. தக்காளி ஃபுல்லாக வதங்கிடுச்சு சொன்னல நான். பாருங்க, நாங்கள் பாய் வீட்டு பிரியாணி செய்கிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதனோட கிரேவி கண்டென்ட்ஸ் இது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தக்காளியோட ஒரு இது கூட தெரியல பாருங்க. சிக்கன் போட்டுக்கிறேன். சிக்கன் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன். இந்த மசாலாலையும் கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் உப்பு போட்டுக்கிறேன். ரைஸுக்கு தகுந்த உப்பு நான் இப்போ போட்டிருக்கேன். இதுங்க ஃப்ரெண்ட்ஸ், என் பையன்கிட்ட நான் வந்து சாப்பிட மாட்டேன், அதனால் என் பையன் நான் டேஸ்ட் பார்க்க சொல்கிறேன். நான் சிக்கன் சாப்பிட்றது கிடையாது, நான்வெஜ்ஜை நான் சாப்பிட்றது கிடையாது, அதனால் என் பையனை பார்க்க சொல்லியிருக்கேன். ஆனால் நான் எங்கள் வீட்டில் 3 பேருக்கும் செஞ்சு கொடுப்பேன். என் ஹஸ்பண்டுக்கு, என் 2 பிள்ளைங்களுக்கும் நான் செஞ்சு கொடுப்பேன். நான் சாப்பிட மாட்டேன், அதனால் எது செஞ்சாலும் ஆனால் என்னோடய அளவு கரெக்டாக இருக்கும். எப்போ நான் எது செஞ்சாலும் கரெக்டான அளவில் தான் நான் போடுவேன். ஆனால் நான்வெஜ் நான் சாப்பிட்றது கிடையாது. டேஸ்ட்டாக இருக்குமா? உண்மையிலே என்னன்னா அந்த கல் உப்பு இருக்குல்ல, அது மட்டும் தான் லைட்டாக அப்படியே நின்றுச்சு. ஆனால் கரைஞ்சிரும்ல, அது இப்போது கொதிக்குதுல்ல நல்லா கரைஞ்சிரும்ல. ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தயிர் போட்டுக்கிறேன். அகல பாத்திரத்தில் செய்யணும்னு நினைக்காதீங்க. என்கிட்ட இருக்கிற பாத்திரத்தை கொண்டு இன்னைக்கு செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் பாத்திரம் வாங்கிட்டு வேணா இன்னொரு தடவை இந்த விலாகை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். கரெக்டாக இருக்கு. உப்புலாம் அந்த இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு. டொமேட்டோவும் அந்த அளவுக்கு தெரியலமா. ஸ்பைசி எல்லாமே கரெக்டாக இருக்கு. ரைஸில் வந்து நம்ம பிரியாணி அரிசி வந்து 1 கிலோ சிக்கனுக்கு 750 கிராம் அரிசி எடுத்திருக்கேன். 750 கிராம் அரிசினாக்கா 500 கிராம் வந்து 2.5 நம்ம ஆழாக்குன்னு உங்களுக்கு கணக்கு சொன்னோன்னா 2 ஆழாக்கு வரும். 1/2 கிலோவுக்கு மேலே ஒரு ஆழாக்கு போட்டு மொத்தம் 3 ஆழாக்கு அரிசி. 3 ஆழாக்கு அரிசிக்கு வந்து நான் வந்து சுமித்தில் வந்து இப்போ இதெல்லாம் அரைச்சேன் பார்த்தீங்களா, புதினா இதெல்லாம் அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணி வேஸ்ட் ஆக வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த தண்ணியும் கொஞ்சம் சூடு பண்ணி ரைஸில் ஊற்றி வச்சுருந்தேன். எதனாலனாக்கா நமக்கு சிக்கன் வந்து சீக்கிரமாக இதுவாகிட்டதுனால தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகவே தான் நான் வச்சுருக்கேன். தண்ணி அரிசி சீக்கிரமாக ஊறிட்டோன்றதுனால கம்மியாக தான் நான் வச்சுருக்கேன். சிக்கன் இதில் நல்லா வெந்துடுச்சு உங்களுக்கு. நான் அந்த தண்ணியோட அரிசியை போடுறேன். சூப்பராக இருக்குது உண்மையில. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எல்லாத்தையும் தாளித்து விட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து அதுக்கு தம் போடுறதுக்கு
அதுக்கு மேலே செட் ஆகாத மூடியை செட் பண்ணணும். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக ஒரு இது போட்டுட்டு பரவாயில்ல, இதாச்சும் செட் ஆகிருக்கு. மட்டும் போட்டு முடியும். இப்போ டம்க்காக குழவி இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம மூடிடலாம். ராஜராஜ சோழன் கிட்ட வாங்கிட்டு அந்த கல்லுன்னு நினைக்கிறேன், அதை வச்சு இப்போ டம் போட்டிருக்கேன். இது நான் என் பையன் பிறந்து நான் வீட்டுக்கு தூக்கிட்டு வரும்போது எங்கள் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்த கல். 27 வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கல். அந்த கல்லும் உருப்படாமல் தான் இருக்குது, நானும் உருப்படாமல் தான் இருக்குது. ஸ்மெல் இழுக்குது உள்ள வரைக்கும். எடுத்து பார்க்கலாம். தண்ணி வந்து கரெக்டான அளவு வந்ததுனால நமக்கு வந்து டம் போடுறதுக்காக தோசைகள் இந்த பக்கம் வச்சு நம்ம அது மேலே எடுத்து நம்ம வச்சிடணும். இதை கொஞ்சம் இதுக்குள்ளே கொஞ்சம் சூடாகட்டும். இது சூடாகிறதுக்காக நான் இதை கொஞ்சம் ஹீட் பண்ணுறதுக்காக தோசைகளை பற்ற வச்சு வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் கல் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே அல்லைக்கா தூக்கி அந்த பிரியாணி அங்கே வச்சுருவோம். நம்ம இது மேலே போட்டுட்டோம்னாக்கா நமக்கு வந்து டம் கரெக்டாக இருக்கும். இதனோட ஹீட் அடியில் இருக்கிற ஹீட் வந்து அந்த அடியில் இருக்கிற தண்ணிக்கு அது கரெக்டாக வந்துடும். ஏன்னா இன்னும் நம்ம வச்சுருந்தோம்னா அடி பிடிச்சிட்டோம். அதனால தான் இதை வந்து நம்ம சின்ன பர்னர் வருது இல்லைங்களா, அதை எடுத்து போட்டு நம்ம இதை வச்சிடலாம். இதை வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் பொறுத்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இது வந்து சிக்கன் 65 செய்யறதுக்காக நான் ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாலேயே இதில் இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை வந்து பொரித்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ் வந்து கரெக்டாக வந்துடுச்சு, சரியான இதில் வந்திருக்கு. நான் இப்போ அதை வந்து நிறுத்திடுறேன். நெக்ஸ்ட்டு 65 தான் இல்லை? இப்போது கடாயில் தண்ணி இல்லாத நம்ம எடுத்துட்டாக்கா மேலே தெரிக்காது. எல்லாருக்கும் தெரியும் தான். ஜோதிகா கூட இந்த அளவுக்கு ஊற்றிருக்காது. சிக்கன் 65க்கு இந்த மாதிரி கரெக்டான பதத்தில் நம்ம பசஞ்சு வச்சுக்கணும். இப்போ ஆயில் காஞ்ச உடனே நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து போடலாம் ஒன்றுன்னா. இந்த சிக்கன் 65க்கு என்னென்ன இது போட்டிருக்கிறோன்னு இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கிறேன்ட்டு இன்னொரு நாளைக்கு நான் ப்ரிப்ரேஷன் பண்ணதை உங்களுக்கு நான் வ்ளாகில் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதை வந்து நான் இன்றைக்கி செய்யணுமேன்றதுனால ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாலேயே நான் இதை ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதனால் நான் இன்னொரு நாளைக்கு இதை ரெடி பண்ணும்போது உங்கள்கிட்ட நான் அந்த வ்ளாகை போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தான் ப்ரீமியம் பிரியாணி செஞ்சுருக்குன்னு சொன்னாங்கல்ல? ஆமாம் ஆமாம். என் தம்பி பொண்ணும் இன்னைக்கு வீட்டில் தம் பிரியாணி செஞ்சுருந்தா. 12th தான் படிக்கிறா அவள். வீட்டில் வந்து தம் பிரியாணி பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தா என்கிட்ட ஃபோன் பண்ணி. நான் பிரியாணி பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு. அவள் தம் பிரியாணி, நீ பாய் வீட்டு பிரியாணியா? அரிசி மாவு கொஞ்சம் கலந்தாக்கா அடி பிடிக்காது. ஒன் டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். உண்மையில செம்மையாக இருக்கும். உண்மையில வேற லெவல். சிக்கன் பகடை போடுறோம்னு சொன்னாக்கா போட்டு ஒரே தடவையில் எடுத்துடக்கூடாது. எடுத்ததுக்கப்புறமா நல்லா ஃப்ளேம் அதிகமாக வச்சுட்டு முதல்ல எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் அதிலேயே போட்டு நம்ம ஒரு பரட்டி எடுக்கணும். அப்போது நமக்கு அந்த கிறிஸ்பி கொடுத்துரும்.
பாருங்க, ஃபஸ்ட்டு எடுக்கும்போது எனக்கு ஒயிட்டாக இருந்ததுங்களா, இப்போ பாருங்க கலர். அதுக்காக ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது, ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு சிக்கனை வடிகட்டி எடுத்துக்கணும். இதில் டிஷ் பேப்பர் போடணும். நான் டிஷ் பேப்பர் இல்லாத டிஷ் பேப்பர் இன்றைக்கி போடலை. நான் டிஷ் பேப்பர் போட்டு நம்ம வச்சோன்னா நம்மளோட ஆயில் மொத்தமும் நமக்கு அதில் உறிஞ்சிடும். பாருங்க, நமக்கு இப்போ அது வந்து கிறிஸ்பியாக இருக்கும். சரிங்களா? அதுக்கு ரைஸ் ஃப்ளவர் அதிகமாக சேர்க்கணும். அதுக்கு ரைஸ் ஃப்ளவர் கொஞ்சம் சேர்த்தோன்னாக்கா நமக்கு இந்த கிறிஸ்பியாகவும் இருக்கும். அது பாருங்கள், கிறிஸ்பியாகவும் இருக்கும், இதுவாக இருக்கும். எனக்கு ஆயில் கொஞ்சம் இன்றைக்கி அந்த பேப்பர் போடாதனால நமக்கு ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆயில் கொஞ்சம் இதில் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாகிட்டுருக்கு. பாருங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக வந்துடும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சிக்கன் 65க்கு நான் எப்படி ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணியிருக்கேன்றத இன்னொரு விளாகில் உங்களுக்கு நான் டைரெக்டாக பண்ணி காட்டுறேன். இப்போ வந்து நான் இதை வந்து எத்தனை மணி நேரம் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சாக்கா இந்த மாதிரி நமக்கு வந்து கரெக்டான கண்டென்ட்ஸுக்கு இருக்குன்றதை உங்களுக்கு நான் அடுத்த விளாகில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் செஞ்சுருக்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தயிர் ரைத்தாக்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம கேரட் போடலாம், வெள்ளரிக்காய் போடலாம், கேரட்டு வெள்ளரிக்காய் போட்டு நம்ம ரைத்தாக்கும் வைக்கலாம். இன்றைக்கி எதுவும் இல்லைன்றதுனால நைட் ஆகிடுச்சு, அதனால் நாங்கள் வந்து ஆனியன் மட்டும் போட்டு ரைத்தா ரெடி பண்ணியிருக்கேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குக்கும்பர் கூட அதில் ஆட் பண்ணலாம் இல்லைம்மா? அதான் குக்கும்பர், அதுதான் வெள்ளரிக்காய். ஓ, அதுதான் வெள்ளரிக்காவா? இந்த மாதிரி எப்பயுமே உப்பில் வந்து இந்த மாதிரி மரக்கரண்டி போட்டு வச்சிங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு நீர்த்து போகாது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸ்டோரில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே இந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், விற்கிறாங்க. இந்த மாதிரி உப்புக்கெல்லாம் வந்து நீங்கள் மரக்கரண்டி எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு உப்பு வந்து நீர்த்து போகாது. சிக்கன் 65 ரெடி பண்ணியாச்சு, ரைத்தா ரெடி பண்ணியாச்சு. இப்போது நாம் அழிச்சு விட்ட சிக்கன் பிரியாணியை திறந்து பார்ப்போமா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இருங்க, நான் என் பையனுக்கு கொஞ்சம் வச்சு கொடுக்குறேன், அவன் தான் டேஸ்ட் பார்க்கணும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழைக்கா நேரத்துக்கு அதுவுமா நல்ல மழை பெய்யுது வெளியில், இந்த நேரத்துக்கு சிக்கன் பிரியாணி சிக்கன் 65 ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.